Hey guys, in this video, KZ-EDX Pro and then KZ-EDC Pro. In the two IEMs, we comparison review. So, the price is almost under 800. And KZ-EDC Pro is 500 to 600 range. This is 700 to 800 range. So, now there are product links in the description. First, in the two box, there is a compact package. And in the two box, open the IEM shell, cables and ear tips. And warranty card and the KZ brand and in the render models different variants irukke KZ EDC Pro la pathina ungalku mic version venuma non mic ah abindra select pannalam and cable liye vandu oxygen free copper cable venuma illa silver plated venuma endra select pannikalam na vandu ipo silver plated cable da vandu use pandran and adhe mari KZ EDX Pro la pathina ungalku different color variants irukke cyan black and crystal and now on the cyan color variant on the shell and mic lay on the non mic in mic in select panel and the default away the oxygen free copper cable on the Kunduranga. So if on the first on the point the render IEMs kind of design and build quality wise. So first at the cables on so cable or quality random in EDC Pro on the silver plated cable and EDX Pro on the oxygen free copper cable render wire quality in another and in the wire over end long 3.5 connector were the render the gold plated 3.5 connector. And opposite end ear hook support kuduthirukanga so another fitting romba nalla irukum and the shape oda varudhu ear hook shape oda and idhula vandu 2 pin connector la dhaan varudhu and adutha shell paakumbodhu EDX Pro la vandu semi transparent la irukku and EDC Pro la or fully transparent shell la vandu kuduthirukanga ulla irukra drivers vandu nammala easy ah vandu paaka mudiyum and wire oda connections ellame easy ah paaka mudiyum and rendu thoda material me vandu ungalku nalla material dhaan resin material la kuduthirukanga so idhula plastic dhaan but ana purest or form of plastic in solar and this is skin friendly and plastic in the lightweight but on a face plate level the designing panicanga EDC Pro Pathinga face plate la and metal laminate panamari so EDC Pro and the port so Adon Alarica and EDX Pro and the keys in the branding so on the part on the metal so metal on the inbuilt panicanga or a lot of design and look on the Naladarica and wearing and function control wise Pagamas already Sonamari. Resin material varadanala ungalku light weight la dhaan varudhu so first fitting wise ear hook support irukanaala nalla or closer or snug fit oda vandirukku and romba tight avum illama romba loose avum illama enak perfect ah irundhathu and light weight la irukanaala long hours use pannumbodhum enak nalla comfortable ah irundhathu na 1 to 2 hours ku mele vandu use panna wearing comfort rendathilume light weight la irukanaala comfortable ah irukku but ana ear size and shape poruthum fitting la vandu maarumla so adanal ungalku ungaloda kaadu poruthu adu maarradhukku and at the function wise பாக்கும்போது ரெண்டு தோட கேபிள்ல வந்து உங்களுக்கு ஒரே ஒரு மல்டி ஃபங்ஷன் பட்டன் வந்து வரும் ஒரு கண்ட்ரோல் பாக்ஸ்ல இருக்கும் சோ இந்த மல்டி ஃபங்ஷன் பட்டன் யூஸ் பண்ணி நீங்க சிங்கிள் பிரஸ் பண்ணீங்கனா ப்ளே பாஸ் பண்ணிக்கலாம் and டபுள் பிரஸ் பண்ணா நெக்ஸ்ட் சாங் போகும் and கால்ஸ் வைஸ் பாக்கும்போது கால் வரும்போது சிங்கிள் பிரஸ் பண்ணா கால் அட்டெண்ட் பண்ணலாம் அகைன் சிங்கிள் பிரஸ் பண்ணா கால் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம் வர கால வந்து கட் பண்ணி ஒண்ணு ரிஜெக்ட் பண்ணனும் அப்படி நினைச்சீங்கனா பிரஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணீங்கனா வர கால ரிஜெக்ட் பண்ணிக்கலாம் and அடுத்து ரெண்டுமே வந்து KZ ஓட ப்ராடக்ட் தானா சோ ரெண்டுத்துலயுமே வந்து உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோல் ஃபங்ஷனோ ப்ரீவியஸ் சாங் சுவிட்ச் ஓவர் பண்ற அந்த கண்ட்ரோல் ஃபங்க்ஷனும் ரெண்டு IEMs லுமே கிடையாது வெல் காய்ஸ் இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ இதோட மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பார்க்க போறோம் சோ ரெண்டுமே வந்து பெஸ்ட் ஃபார் மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஆனா ரெண்டுமே வந்து வேற வேற ஒரு சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்குது சோ அதனால அதோட கேட்டகரி வைஸ் பார்க்கும்போது ரெண்டுமே வந்து பெஸ்ட் சோ உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் உங்களோட லிசனிங் ப்ரெஃபரன்ஸ் எப்படியோ அதுக்கேத்த மாதிரி நீங்க இது ரெண்டுத்துல ஒன்னு செலக்ட் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் வந்து KZ EDX Pro பொறுத்த வரைக்கும் சோ இதுல சவுண்ட் ஸ்டேஜ் வைஸ் ஒரு க்ளோசர் சவுண்ட் ஸ்டேஜ் இருக்குன்னு சொல்லுவேன் சோ அதனால உங்களுக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு லிசனிங்கா இருக்கும் எல்லாமே க்ளோஸரா இருக்கும் வோக்கல்ஸ்ல இருந்து பேஸ் அண்ட் எல் அண்ட் ஆர் எல்லாமே கொஞ்சம் க்ளோஸரா கேக்குற மாதிரி இருக்கும் அண்ட் வால்யூம் லெவலும் நல்ல ஒரு ஹை வால்யூம்ஸ் வந்து இருக்கு சவுண்ட் ரிப்ரொடக்ஷன் வைஸ் எல்லா ஃப்ரீக்வன்சி ஆஃப் சவுண்ட்ஸும் நல்லாவே கேட்க முடியும் நுணுக்கமான சவுண்ட்ஸும் உங்களுக்கு நல்லா கேட்கும் எந்த ஒரு ஆடியோ எந்த ஒரு சாங் நீங்க கேட்டாலும் சரி இன்னும் ஹை ரெசல்யூஷன் சாங்ஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா இன்னும் நல்லா டீடைல்டா ரொம்ப வந்து ஒரு குவாலிட்டியா வந்து இருக்கும் அண்ட் அந்த ரீப்ரொடியூஸ் ஆன சவுண்ட்ஸும் வந்து நல்லா சூப்பரா வந்து இருக்கு அண்ட் இதுல வந்து க்ளோசர் சவுண்ட் ஸ்டேஜ்னால வோக்கல்ஸ்க்கு வந்து நல்ல இம்பார்ட்டன்ஸ் வந்து இருக்கும் ரொம்ப கிறிஸ்பி அண்ட் ரா வோக்கல்ஸாக வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும் அண்ட் அந்த வோக்கல்ஸ் வந்து க்ளோஸராக இருக்கிறனால உங்களுக்கு கிட்டவே இருக்கும் அந்த வோக்கல்ஸ் வந்து உங்களுக்கு முன்னாடி சிங்கர் பாடுறாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு முன்னாடியே பாடுற மாதிரி இருக்கும் இப்போ நீங்கள் சிங்கர்ஸ் பேஸ்டு சாங்ஸ்லாம் கேட்பீங்க அப்படின்னா அப்போ வந்து இந்த KZ EDX Pro உங்களுக்கு செமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கும் ஏன்னா அவங்களோட குரல் வந்து உங்களோட உங்களுக்கு உங்கள் முன்னாடி இருக்கும் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் எல்லாமே கிளியர்
ear instruments, every sounds வந்து உங்களுக்கு originality வந்து தான் reflect பண்ணுது. அண்ட் இதோட ப்ரைஸுக்கு இது கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான ஒரு ஒரு ப்ராடக்ட்னு வந்து சொல்லுவேன். அந்தளவுக்கு ஒரு நேச்சுரல் சவுண்ட் ரிப்ரொடக்ஷனில் தான் இருக்குது. எல்லா ஐஎம்ஸுமே அப்படி தான் இருக்கும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் வந்து இருக்குது. அண்ட் பேஸோட எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் இதில் வந்து ஒரு ஃப்ளாட் டைப் ஆஃப் பேஸ் தான் இருக்குது, ரொம்ப டெப்த் இருக்காது. ஏன்னா ஒரு க்ளோசர் சவுண்ட் ஸ்டேஜ்னாவே உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் க்ளோஸாக தான் இருக்கும். பேஸ் வந்து உங்களுக்கு அந்த பஞ்சினஸ்ஸு அந்த ஒரு அந்த ரெஸ்பான்ஸில் லோவர் ஃப்ரீக்வன்சியில் இருக்கிற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் சவுண்ட்ஸும் நுணுக்கமான சவுண்ட்ஸ் எல்லாமே கேட்கும். ஆனால் எல்லாமே ஃப்ளாட்டாக தான் வந்து இருக்கும், கொஞ்சம் க்ளோஸராக தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் எல்லாமே வால்யூம்ஸ் எல்லாமே கொஞ்சம் லவுட்ராக தான் வந்து இருக்கும், ஏன்னா கிட்டக்கவே கேட்குற மாதிரி இருக்கும். அதனால வால்யூம்ஸ் வந்து கேசி இடிஎக்ஸ் ப்ரோவில் லவுட்ராக தான் வந்து இருக்கும். அண்ட் இதோட சவுண்ட் சிக்னேச்சர் எப்படின்றத அடுத்து சொல்கிறேன். இப்போ அடுத்து கேசி இடிசி ப்ரோக்கு போனீங்க அப்படின்னா இதோட சவுண்ட் ஸ்டேஜ் வந்து ஒயிட் சவுண்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவேன். அதனால ஓக்கல்ஸ் வந்து கொஞ்சம் டாப்லேருந்து வர மாதிரி இருக்கும். அண்ட் பேஸுக்கு ஒரு டெப்த் இருக்கும். அண்ட் எல்என்ஆரும் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்டடாக வந்து இருக்கும். ஸோ இதனால் என்னென்னா சவுண்ட் செப்பரேஷன் வந்து இடிசி ப்ரோவில் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த இடிஎக்ஸ் ப்ரோ விட. ஸோ உங்களால் வந்து அந்த நுணுக்கமான சவுண்ட்ஸ் அந்த ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் இதுலேயும் ஒய்டாக இருக்கும். எல்லா ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸும் வந்து இடிசி ப்ரோலையும் கேட்கும் அண்ட் இடிஎக்ஸ் ப்ரோலையும் கேட்கும். ஆனால் என்னென்னா அந்த சவுண்ட் செப்பரேஷன் லைக் இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் மல்டிப்பிள் இன்ஸ்ட்ருமெண்ட் சவுண்ட்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த எல்லா சவுண்ட்ஸுமே உங்களால் இடிசி ப்ரோ வழியாக ரொம்ப ஈஸியாக உணர முடியும். ஆனால் இடிஎக்ஸ் ப்ரோவில் நீங்கள் அந்த சவுண்டு வருதா அப்படின்னு நீங்கள் வந்து அதை கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணி கேட்குற மாதிரி இருக்கும். இது நீங்கள் ஃபோக்கஸே பண்ணல அப்படின்னாலும் நீங்கள் வேற எங்கேயோ கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த இடிசி ப்ரோவில் நீங்கள் கேட்கும்போது புதுசாக ஒரு சவுண்ட் நம்ம காத்துக்கு வருது அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா சவுண்ட் செப்பரேஷன் அந்தளவுக்கு நல்லா இருக்குது. அண்ட் சவுண்ட் ரீப்ரொடக்ஷன் வைஸ் இதுலேயும் கிளியர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அண்ட் கிளியர் வோக்கல்ஸ் வந்து இருக்குது. பட் ஆனால் இந்த வோக்கல்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தூரத்துலேருந்து வர மாதிரியோ இல்லை டாப்லேருந்து வர மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப வால்யூம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியாது கேசி இடிஎக்ஸ் ப்ரோவில் இருக்கிற மாதிரி. ஸோ இப்போ கேசி இடிஎக்ஸ் ப்ரோவில் உங்களுக்கு அந்த வோக்கல்ஸ் வந்து உங்களுக்கு முன்னாடி இருந்து பாடுற மாதிரி இருக்கும். ஆனால் இடிசி ப்ரோவில் உங்களுக்கு அந்த அது வந்து மேலேருந்து வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வோக்கல்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்து உங்களுக்கு கேசி இடிஎக்ஸ் ப்ரோவில் நல்லா தெரியும். இடிசி ப்ரோலையும் நல்லா கிளியராக நல்லா ஒரு வால்யூமில் வோக்கல்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் இது வந்து எப்படி ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கோ அந்த மாதிரி கேசி இடிசி ப்ரோவில் வந்து இருக்காது. ஸோ ஏன்னா இது வந்து ஒரு ஒயிட் சவுண்ட் ஸ்டேஜ் அப்படின்றதுனால. பட் ஆனால் கேசி இடிசி ப்ரோவில் என்னென்னா அந்த பேஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ரூம் கிரியேட் ஆகிருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ரூம் கிரியேட் ஆன மாதிரி தான் இருக்கும். வோக்கல்ஸ் வந்து ஒரு ரூம், பேஸுக்கு ஒரு ரூம், எல்என்ஆர் வந்து ஒரு ரெண்டு செப்பரேட் ரூம் அப்படின்றனால பேஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அந்த ஒரு டெப்த் இருக்கும். இதில் ஒரு ஃப்ளாட் டைப் ஆஃப் பேஸ்னு சொன்னால இதில் வந்து அந்த பேஸுக்கு ஒரு டெப்த் இருக்கும். அதனால் பேஸ் வந்து உங்களால் ரொம்பவே சூப்பராக வந்து ஃபீல் பண்ண முடியும். எனக்கு பேஸ் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றவங்க கேசி இடிசி ப்ரோக்கு போகலாம். அண்ட் எனக்கு வோக்கல்ஸ் வந்து நான் சிங்கர் டைப் ஆஃப் சாங்ஸ்லாம் கேட்பேன், வோக்கல் டிரைவன் சாங்ஸ் லைக் எஸ்பிபி சாங்ஸு. ஸோ இந்த மாதிரி சோலோ வோக்கல்ஸு சோலோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வர மாதிரி சாங்ஸு அதுக்கெல்லாம் வந்து கேசி இடிஎக்ஸ் ப்ரோ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராக் அண்ட் பாப்பு அண்ட் இப்போ ஒரு ரொம்ப ஒரு ஒரு என்ஜாயபிளான சாங்ஸு அண்ட் ஆர்கெஸ்ட்ரால் டைப் ஆஃப் சாங்ஸு அதுக்கெல்லாம் வந்து இந்த கேசி இடிசி ப்ரோ நல்லாயிருக்கும். அண்ட் மூவிஸ்க்கு கேசி இடிசி ப்ரோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மூவிஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்பேஷியல் ஆடியோ மூவிஸ்லாம் இப்போ நம்மளுக்கு வருதில்ல நெட்ஃப்ளிக்ஸ்லாம். ஸோ அதெல்லாமே ஒரு ஒயிட் சவுண்ட் ஸ்டேஜாக இருக்கனால இது ஒயிட் சவுண்ட் ஸ்டேஜ் ஐஎம்ஸ் அதுக்கெல்லாம் நல்லா சூட்டபுளாக இருக்கும். அண்ட் ஃபைனலி இப்போ சவுண்ட் சிக்னேச்சர் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேசி இடிஎக்ஸ் ப்ரோ ஒரு பேலன்ஸ்டு ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் இருக்குது, டீட்டெயில்டு சவுண்ட்ஸ் இருக்கும், எல்லா சவுண்ட் ஃப்ரீக்வன்சி ஆஃப் சவுண்ட்ஸும் நல்லா கேட்கும். வித் இதில் வந்து ஒரு ஃபார்வர்ட் சவுண்ட் சிக்னேச்சர்னு சொல்லுவேன். வோக்கல்ஸ் வந்து நல்லா வந்து ஃபோக்கஸ்டாக வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வோக்கல்ஸுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அண்ட் பேஸ் வந்து ஃப்ளாட் டைப்பில் இருக்கும். அண்ட் ட்ரபிள் வந்து ஒரு ஸ்மூத் ட்ரபிளாக இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக வந்து இருக்காது. ஸோ வோக்கல்ஸ்லையுமே வந்து ஒரு ஷார்ப் வோக்கல்ஸ் இருக்காது. அண்ட் இந்த கேசி இடிசி ப்ரோவில் எப்படின்னா இதோட சவுண்ட் சிக்னேச்சர்லையும் ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ்லையும் நல்லா ஒரு வைட் ரேஞ்ச் இருக்குது, எல்லா டைப் ஆஃப் ஃப்ரீக்வன்சி சவுண்ட்ஸும் கிளியராக தெரியும். அண்ட் இதில் வந்து ஒரு வார்ம் சவுண்ட் சிக்னேச்சர்னு சொல்லுவேன். ஏன்னா வோக்கல்ஸ் வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து வர மாதிரி இருக்கும், அதனால் ரொம்ப ரொம்ப வெரி கிறிஸ்பியாக ஒரு வோக்கல்ஸ் வந்து தெரியாது. ஆனால் பேஸுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அண்ட் வார்ம் சவுண்ட் சிக்னேச்சர் அதாவது நல்ல ஒரு என்ஜாயபிளாக இருக்கும் கேசி இடிசி ப்ரோல. அண்ட் இதுலேயும் வந்து ட்ரபிள்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத் ட்ரபிள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அண்ட் ரெண்டுத்துலேயுமே வால்யூம் ஓவரால் வால்யூம் வைஸ் பார்த்தீங்கன்னா கேசி இடிஎக்ஸ் ப்ரோவில் வால்யூம் அதிகமாக இருக்கும், கேசி இடிசி ப்ரோவில் வால்யூம் வந்து கொஞ்சம் கரெக்டான ஒரு ஹை வால்யூம் இருக்கும். ஐஎம்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியல, ஜென்ரலாகவே வால்யூம் அதிகமாக தான் இருக்கும் நீங்கள் மற்ற ட்ரெடிஷ்னல் இயர்ஃபோன்ஸோட. ஆனால் இந்த ரெண்டு ஐஎம் கம்பேர் பண்ணும்போது இடிசி ப்ரோ விட இடிஎக்ஸ் ப்ரோவில் வால்யூம் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா இந்த ஒயிட் சவுண்ட் ஸ்டேஜ்ன்றதுனால நான் எவ்வளோதான் வால்யூம் அதிகமாக வச்சு கேட்டாலும் எனக்கு நான் ரொம்ப நேரம் கேட்கும் போதும் இது என்ஜாயபுளாக தான் இருக்கும். ஆனால் இடிஎக்ஸ் ப்ரோ மாதிரி க்ளோசர் சவுண்ட் ஸ்டேஜ் உள்ள
IEMs ல பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் நீங்க ஹை வால்யூம்ல கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காது வலிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் அதே மாதிரி நீங்க KZ-EDC Pro ல மேபி நீங்க எக்ஸ்டர்னலா வந்து இப்ப டாக் எல்லாம் யூஸ் பண்ணி நீங்க கனெக்ட் பண்ணி கேப்பீங்க அப்படின்னா, அந்த டாக் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆல்ரெடி இப்ப இதுல என்ன சவுண்ட் சிக்னேச்சர் இருக்கோ அதை அப்படியே பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பவர் ஏற்றும். அண்ட் KZ-EDX Pro ல டாக் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருந்ததுன்னா அந்த ஓக்கல்ஸ் எல்லாம் கொஞ்சம் நேரம் முன்னாடி கேக்குதுன்னு சொல்றேன்ல, இந்த மாதிரி டாக் யூஸ் பண்ணும்போது என்னன்னா அந்த ஓக்கல்ஸ் மட்டும் கொஞ்சம் டாப்ல கொஞ்சம் ஸ்லைட்டா வந்து கொஞ்சம் முன்னாடி போன மாதிரி, அதாவது ஹெட் சென்டர்ல இருந்து வர மாதிரி கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கும். ஆனா ஸ்டில் வந்து பேஸ்லாம் வந்து பிளாட்டா தான் வந்து இருக்கு, ஒரு டெப்த் கிரியேட் ஆன மாதிரி வந்து கிடையாது. டாக் யூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டுத்திலுமே வந்து அதோட பெர்ஃபார்மன்ஸை விட இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் வந்து அதிகமாக தான் ஆகும். அது வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸ் பொறுத்து, எனக்கு இன்னும் வந்து எஃபெக்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், வால்யூம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னா அப்போ நீங்கள் டாக் வாங்கிக்கலாம். ஓவராலாக இந்த KZ-EDX ப்ரோக்கும் EDC ப்ரோக்கும் ரெண்டு டிஃப்ரெண்ட் சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதை எப்படி அதை உணரும் போது எப்படி இருக்கும் அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து வந்து இது ரெண்டுத்துக்குமான காலிங் டெஸ்ட் வைஸ் ரெண்டுத்துலேயுமே மைக் வெர்ஷன் நான் மைக் வெர்ஷன் இருக்குது. நீங்கள் கான்செப்ட் கார்ட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு வேணும்னா அதில் டிக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். அண்ட் இப்போ நான் வந்து மைக் வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுறேன். அண்ட் மைக் வைஸ் பார்க்கும்போது நீங்கள் டேரெக்டாக நான் பிசியில் கனெக்ட் பண்ணி நான் வந்து கேட்டேன், பட் பிசியில் வந்து உங்களால் மைக் வந்து டிடெக்ட் பண்ணாது. பட் ஆனால் நீங்கள் இதில் ரெண்டுத்துலேயுமே வந்து டாக் யூஸ் பண்ணி பிசியில் கனெக்ட் பண்ணிங்கன்னா அப்போ மைக் வந்து டிடெக்ட் பண்ணும். அண்ட் அதே மாதிரி நான் ஃபோன்லலாம் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம், டேரெக்டாக வாய்ஸ் கால்ஸ்க்குலாம் யூஸ் பண்ணலாம். அண்ட் வாய்ஸ் கால்ஸ் நான் இன்டோரில் வித் ஃபேன் நாய்ஸில் வந்து டெஸ்ட் பண்ணேன். ஸோ அதுக்கான கால் ரெக்கார்டிங் சாம்பிள் வேணால் இப்போ நீங்களே கேட்டு பாருங்க. ஹலோ ஹலோ. இப்போ நம்ம KZ-EDC ப்ரோக்கும் அந்த EDX ப்ரோக்கும் நம்ம காலிங் கம்பேரிசன் பார்க்க போகிறோம். ஓகே. நான் இப்போ இன்டோரில் அண்டர் ஃபேன் நாய்ஸில் வந்து பார்த்தனா இருக்கேன். இங்கே வந்து ஒரு 50 டெசிபல்ஸ் வரும் நாய்ஸ் இருக்குது. இப்போ நான் பேசுகிறது என்னோடய வாய்ஸ் கிளாரிட்டி வால்யூம் லெவல் எப்படி இருக்குது, அண்ட் பேக்ரவுண்டில் நாய்ஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்குது. அண்ட் நான் வந்து இப்போ KZ-யோட அந்த EDC ப்ரோ IEM-லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எப்படி இருக்குது ஓவராலாக இப்போ நான் பேசுகிறது எல்லாமே உங்களுக்கு? வால்யூம் லெவல் வந்து மீடியம் ரேஞ்சில் இருக்கு. ஓகே. கிளாரிட்டி வந்து நல்லா தான் இருக்கு. குட்னு சொல்லலாம். பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து ஒரு ஃபேன்ஸ் சவுண்ட் மட்டும் கேக்குது. சரி, எப்படி அது ரொம்ப பேக்ரவுண்ட் நாய்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கா, நான் பேசுறத விட பேக்ரவுண்ட் நாய்ஸ் அதிகமா இருக்கா எப்படி? இல்ல, அது லோவா தான் கேக்குது. ஓவரலா இது நல்லா தான் இருக்கு. டிஸ்டர்பிங்கா இல்லல? டிஸ்டர்பிங்கா இல்ல. ஆனா வால்யூம் லெவல் வந்து நான் பேசுறது மீடியமா தான் கேக்குதா? கேக்குற அளவுக்கு இருக்கா? கேக்குற அளவுக்கு இருக்கு. இன்னும் கொஞ்சம் இருந்தா நல்லா இருக்கும். சரி சரி. உன்னோட டெலிபோன்ல வால்யூம் இருக்கா பாத்துக்கோ. ஃபுல்லா ஃபுல் வால்யூம்ல தான் இருக்கு. சரி, ஓகே, செக் பண்ணிட்டேன். சரி, இப்ப KZ-EDC ப்ரோ இது, அடுத்து நான் இப்ப EDX ப்ரோ IEM கனெக்ட் பண்றேன். ஓகே. இதே சிச்சுவேஷன்ல எப்படி இருக்குன்னு பாரு. ஓகே. ஹலோ ஹலோ. கேக்குதா? கேக்குது. இப்போ நான் KZ-யோட EDX ப்ரோ IEM கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் பேசுறது எப்படி இருக்கு? அதே சேம் சிச்சுவேஷன் தான். இன்டோர்ல ஃபேன் நாய்ஸ் கீழே இருக்கு. அந்த ஃபேனோட நாய்ஸ் அரௌண்ட் 50-60 டெசிபல்ஸ் இருக்கு. இப்போ நான் பேசுறது என்னோட வாய்ஸ் கிளாரிட்டி வால்யூம் லெவல் எப்படி இருக்கு, பேக்ரவுண்ட்ல அந்த நாய்ஸ் எங்களுக்கு கேக்குது. அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம KZ-EDC ப்ரோ பேசினேன், அதுக்கும் இதுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா எப்படி? கண்டிப்பா EDC ப்ரோக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. சரி. இந்த வால்யூம் லெவல் வந்து நார்மல் ரேஞ்ச் விட கொஞ்சம் அதிகமாவே கேக்குது. அதாவது EDC ப்ரோ விட அதிகமா இருக்கா எப்படி? EDC ப்ரோ விட கண்டிப்பா அதிகமா இருக்கு. இந்த EDX ப்ரோல? ஆமா, நல்லாவே நார்மலாவே வந்து கொஞ்சம் லவுடரா கேக்குது. ஓகே. அண்ட் கிளாரிட்டியுமே வந்து சூப்பரா இருக்கு. பேக்ரவுண்ட்ல வந்து எனக்கு பெருசா எதுவும் கேக்கல. இப்ப EDC ப்ரோல பேக்ரவுண்ட்ல ஃபேன் நாய்ஸ் கேக்குதுல, அந்த அளவுக்கு இதுல கேக்கல? அந்த ஃபேன் நாய்ஸ் எனக்கு இது வரைக்கும் கேட்கல. ஓகே. ஆனா அதுல கேட்டுச்சு உங்களுக்கு? EDC ப்ரோ பேசும்போது உங்களுக்கு கேட்டுச்சு? ஆமா, ப்ரோல கேட்டுச்சு. அதுவும் அதான் லோ ரேஞ்ச்ல தான் கேட்டுச்சு. இருந்தாலும் அதுவும் இது இதுல கேட்கல அது அந்த ஒரு சின்ன. ஓகே ஓகே. ஆக்சுவலா இது கேக்குது, நான் பேசும்போது எனக்கு கேக்குது. ஓ, நீங்க பேசும்போது அது மினிமைஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே ஓகே. அதான் இப்போ நான் பேச ஸ்டார்ட் பண்ணனா அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து கம்மி பண்ணிட்டு என் வாய்ஸ் வந்து எலிவேட் பண்ணுது. ஆமா. சோ நான் பேசும்போது எனக்கு அது கேக்குது லைட்டா. சரி சரி. இப்போ ஓவரலா இப்போ இதோட எப்படி இருக்கு? நல்ல குவாலிட்டியா இருக்கா இது? இது ரொம்ப சூப்பர் குவாலிட்டியா இருக்கு. வால்யூம் லெவலும் சரி, கிளாரிட்டி எல்லாமே வந்து இது ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்ப KZ-யோட EDC ப்ரோ விட EDX ப்ரோ தான் பெஸ்ட்?
EDX Pro தான் வந்து பெஸ்ட்னு நான் சொல்றேன். ஸோ ஓவராலாக அவ்வளோதான் இப்போ இந்த KZ-EDX Pro அண்ட் தென் KZ-EDC Pro இந்த ரெண்டு ஐஎம்ஸுக்கான ஒரு கம்பேரிசன் ரிவ்யூ. நீங்கள் இந்த ரெண்டு ஐஎம்ஸில் ஏதாவது ஆல்ரெடி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அவ்வளோதான் இப்போ இந்த வீடியோ, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ்.